தாயே தமிழே தலைகவிழ்ந்த பொற்செல்வி, நீ கலங்க வேண்டாம், வருங்காலம் என் காலம். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்கள். பெண்ணின் பெருமை. நீரின்றி அமையாது உலகு, பெண்ணின்றி அமையாது வாழ்க்கை. மண்ணின் பெருமையே பெண்ணின் பெருமை. மங்கேராய் பிறப்பதற்கோ நல்ல மாதவம் புரிந்திட வேண்டும் அம்மா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நீ பிறக்கும் பொழுது முதலில் உன் முகம் பார்த்து சிரிப்பதும் பெண்தான், நீ இறக்கும் பொழுது உன் முகம் பார்த்து அழுவதும் பெண்தான். பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று அறத்துப்பாலில் கேள்வியை எழுப்பிய வள்ளுவன், பெண்ணே பெருமை உடைத்து என்று பொருட்பாலே பதில் சொல்லி, பெண்ணை விட உயர்ந்தது இல்லையடா என்று உலகுக்கு சொல்லிச் சென்றார். ஏட்டையே பெண்கள் தொடுவது தீது என்றோர் மாய்ந்து விட்டனர். வீட்டுக்குள் பெண்ணை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். எட்டும் அறிவில் ஆணுக்கு பெண் நிகரானால், ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால், அறிவில் ஓங்கி வையகம் தலைக்கும் மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். அறிவு கொண்ட மனிதர் தம்மை அடக்கியால நினைப்பவனை பித்தன் என்போம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்களாம். பாரதியின் முழக்கம். வீரத்தின் விளைநிலமாகவும் தலைமை பண்புகளுக்கு அதிபதியாகவும் இலக்கியத்தின் ஆணிவேராகவும் பெண்கள் வரலாற்று தளம் வைத்துள்ளார்கள். சங்க காலத்திலிருந்தே தமிழ் பெண்கள் அறிவிலும் ஆற்றலிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கியதற்கு சங்க இலக்கியங்களே சாட்சியாகும். சிறுவனாக இருந்த தனது மகனை வெள்ளை உடுத்து வேலை கொடுத்து போருக்கு அனுப்பினால் கணவனை இழந்த வீரப்பெண். போரில் முதுகில் புண்பட்டு இறந்த செய்தி கேட்டு அவன் பால் குடித்த மார்பகங்களை வெட்டி எறிய துணிந்தவளும் ஒரு வீரப்பெண் தான் என்று புறநானூறு மேலும் சொல்லிச் செல்கின்றது. எந்த நாடு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ, எந்த சமுதாயம் பெண்களை மேம்படுத்தவில்லையோ, அந்த நாடும் அந்த சமுதாயமும் என்றும் உயர்வடைய போவதில்லை. சுவாமி விவேகானந்தர். எனவே அன்பை பொழியும் அன்னையாகவும், அறிவை வளர்க்கும் ஆசிரியராகவும், தோழமை காட்டும் தோழியாகவும், மனதோடு கரைந்து விட்ட மனைவியாகவும் மகளாகவும் பல பரிணாமங்களில் நிறைந்திருக்கும் பெண்மையை போற்றுவோம் என்று கூறி வணங்கி முடிப்பதே தமிழின் அறம், வணங்குவதோ எண்ணிரு கரம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.